Dear students, நான் உங்கள் சத்யா from SS Academy கோவை, former principal of CBSE Senior Secondary School. எஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கப்பு முக்கியம் பகிர்வு. அதாவது உங்களுடைய ஹெல்த் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நீங்கள் பெர்ஃபார்மராக இருக்கிறதுக்கு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப நேரம் நைட் ஸ்டடி படிக்கணும், அப்போ தான் நம்ம அந்த போர்ஷன்ஸ் எல்லாம் கவர் பண்ண முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய பாடிக்கு ரெஸ்ட்டே கிடைக்காது. அப்போ நம்ம பாடிக்கு ரெஸ்ட்டே இல்லாதப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இன்னும் நமக்கு ஸ்ட்ரெயின் ஆகும். அப்போ நமக்கு அந்த மெமரி பவர் அந்தளவு எஃபெக்டிவாக இருக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நைட் ஒரு 10 o'clock 10:30 வரைக்கும் படிச்சுட்டு தூங்க போயிடுங்க. அதுக்கப்புறம் மார்னிங் 4:30 5:30 இது பேஸ்ட் ஆன் யுவர் ஹெல்த் கண்டிஷன். அப்போ எழுந்து படித்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த டிப்ஸு அடுத்த எபிசோடில் வருது. தேங்க்யூ.